Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. So இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னா என்னோட ரூம்ல அம்மா வீட்ல நின்னுட்டு இருக்கேன். கிராண்டான Dress இருக்குல்ல ஃபங்க்ஷன் வேர் பார்ட்டி வேர் சோ அந்த மாதிரி Dressலாம் நிறைய இந்த கபோர்ட்ல அப்படியே வந்து இங்கேயே வச்சிட்டு போயிட்டேன். ஏன்னா Dressலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பஃப்னு இருக்கும். அவங்க ஆல்ரெடி எனக்கு வந்து கபோர்ட்ல இடம் பத்தல. சோ கொஞ்சம் இந்த கிராண்ட் Dress எல்லாம் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்குனது எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க தான் இருக்கு. சோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சரி இதுல சைடுல வச்சிருக்கேன் எல்லா Dressesமே நான் உங்களுக்கு ஒண்ணு வந்து காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நல்ல ஒரு காம்பினேஷன். இது ஆக்சுவலாக ரோஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாம்பழ கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. பனாரசி க்ராப் டாப் இது வந்து பார்த்தீங்கன்னா 2016 மேபி 2020 19 தெரியல. அப்போ வந்து செம்ம ஃபேமஸாக இருந்துச்சு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம். டாப் இப்படி தான் இருக்கும், நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல் ஷோல்டர். இது வந்து ஆக்சுவலி நார்மல் கை தான் கொடுத்துருந்தாங்க. நானும் என்னோட மம்மியும் சேர்ந்து வந்து இந்த மாதிரி கோல் ஷோல்டர் மாதிரி டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெட்டட் ஷால் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு சூப்பரான லாங் ஃப்ராக்கு. ஸ்கர்ட் அந்த 360 டிகிரி ரவுண்ட் வரும் பாத்தீங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்கர்ட்டு. பனாரசி மெட்டீரியல் இது தெரியுதா, ரொம்ப அழகா இருக்கும். இது போட்டு பிக்சர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. ஏன்னா ரொம்ப ரொம்ப வருஷம் முன்னாடி எடுத்தது. தீபாவளிக்கு நினைக்கிறேன், தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ் இது ஆக்சுவலா. இந்த பிக்சர்ஸ்லாம் சைடில் அட்டாச் பண்ற பாருங்க. இப்போ நம்ம சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பற்றி பார்த்துடலாம். ஸோ அகாரோலேருந்து கார் வேக்யூம் கிளீனர் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த வித கனெக்ஷனும் இல்லாமல் ஜஸ்ட் சார்ஜிங் மெத்தடில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ காருக்கெலாம் பக்காவாக இருக்கும். காரோட நிலைமையை பாருங்கள், இப்போ இப்படி தான் இருக்குது. ரீசெண்டாக வந்து பைரவ் எங்கள் பெட் இருக்கா இல்லையா, ஸோ அவனை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகும்போது பின்னாடி இது மாதிரி நியூஸ் பேப்பர்லாம் போட்டு கிளாத்லாம் போட்டு தான் வந்து கொண்டு போனோம். பட் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் இருந்துச்சு காருக்குள்ளே. பைரோட ஹேரெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகி இருந்தது. ஸோ இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்திங்கன்னா மெயினாக அதுக்கு தான் வாங்கினது. கார் நல்லா ஒரு டீப் க்ளீன் நம்மளே வந்து பண்ணிடலாம்ல. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஹேர் வந்து இருக்குது அப்படின்னு. சாப்பிட்டது அப்புறம் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது மல்லிப்பூலாம் வந்து வச்சுட்டு போவோம்ல, ஸோ அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து உதிர்ந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையால் க்ளீன் பண்ண முடியாது. இது மாதிரி வேக்யூம் கிளீனில் வச்சா தான் டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ மிஷின் ரொம்பவே ஹேண்டியாக இருந்துச்சு, வெயிட்டும் வந்து லெஸ்ஸாக தான் இருந்துச்சு. ஒரு கையில் ஹோல்ட் பண்ணி நம்மளால் யூஸ் பண்ணிட முடியும். ஜஸ்ட் நம்ம கொடுத்துருக்க ஆன் பட்டனை மட்டும் ஆன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக க்ளீன் ஆகிடுது. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுது அப்படின்னு. இந்த மாதிரி சீட்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது நான் சைடில் அட்டாச் பண்ணிக்க பாருங்கள். ஸோ இந்த ப்ரஷ் ஹெட் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு 3 டைப்ஸ் ஆஃப் டிட்டாச்சபிள் ஹெட்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி சீட்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நல்லா தெரியும் நினைக்கிறேன் அந்த ஹேர் டஸ்ட்டெலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் இந்த ப்ரஷ் நாசில் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும் போதே வந்து எல்லா டஸ்ட்டும் வந்து கம்ப்ளீட்டாக போயிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பைப் வந்து யூஸ் பண்ணி அந்த காரோட கார்னர்ஸ்லாம் நம்மளுக்கு போக முடியாதுல்ல, ஸோ அந்த ஏரியாலாம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஈஸியாக அட்டாச் பண்ணிடலாம். சைடில் உங்களுக்கு பிக்சர் கிளியராக கொடுக்குறேன் பாருங்கள் எந்த மாதிரி இந்த நாசல் இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த கார் சீட்டுக்கு இடுக்கில் இந்த மாதிரி நூக்கன் கார்னர்ஸ்லாம் கூட நமக்கு டஸ்ட்லாம் வந்து ஈஸியாக இதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் இந்த ஏரியா கொடுத்துருப்பாங்கல்ல கீர் போடுற இடத்துல, ஸோ அந்த இடத்துல நிறைய டஸ்ட் வந்து அக்கமுலேட் ஆகும். ஸோ இங்கேயும் நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் நாசில் கொடுத்துருக்காங்க. நம்ம கார் வாஷ்க்கு 1 டைம் கொடுக்குற அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட்டு தான் இந்த வேக்யூம் கிளீனர் ப்ரைஸே இருக்கும். நம்ம ஜஸ்ட் 1 டைம் வாங்கி வச்சிட்டாலே போதும். நம்ம சார்ஜர் போட்டுட்டு ஈஸியாக வந்து நம்ம போர்ட்டபுளாக வந்து கார்லேயே போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக வந்து வச்சுக்கலாம். இது நீங்கள் காருக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கேயாச்சும் யூஸ் பண்ண நினச்சா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆரஞ்சு கலர் ரவுண்ட் பட்டன் நம்ம கிளிக் பண்ணாலே போதும், ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ உள்ளே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு. இந்த குட்டி ப்ரஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணி இந்த ஃபில்டரையும் வந்து நம்ம க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு சும்மா நம்ம ப்ரஷ் பண்ணாலே போதும், எல்லா டஸ்ட்டும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடுது. இந்த ப்ராடக்ட் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கார் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மஸ்ட் பை தான் இது. என்னோடய ஃபேவரட்டான ஒரு ட்ரெஸ் இது. இதோட பேண்ட் அவ்வளோ அழகாக இருக்கும் ஃபிட்டிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லிம்ஸ் போடுவாங்கள்ல பாகிஸ்தானி ட்ரெஸ் அந்த மாதிரி தெரியுதா. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் கிராண்ட் ஒர்க்காக இருக்கும். ஸ்டோன் எல்லாமே செம்ம வெயிட். இது டாப்பே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி வரும் ஃபுல் ஒர்க்கு. பின்னாடி வந்து லோ பேட்டர்ன் இந்த மாதிரி. பின்னாடி வந்து நல்லா கீழே இருக்கும், முன்னாடி கொஞ்சம் வந்து தூக்கிட்டு இருக்கோம், ஹைலோ மாதிரி இருந்திருக்கும். இது
ஸோ நல்லா அந்த ஃப்ரில்லியாக சூப்பரான ஒரு பேண்ட் இது. ஆக்சுவலாக இந்த பேண்ட்டுக்கு வந்து எனக்கு ஒரு கோல்டன் கலர் டாப் மாதிரி எடுத்து ஸ்டைல் பண்ண ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ மெட்டீரியல் வாங்கி தைக்கலான் இருக்கேன். ஆக்சுவலாக சூப்பராக இருக்கும் இந்த பேண்ட் போட்டால். ஸ்கர்ட் மாதிரியே தான் இருக்கும், பட் சென்டரில் அந்த மாதிரி நம்மளுக்கு பேண்ட் பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. இதோட ஷால் ரொம்பவே கிராண்டாக இருக்கும். அது அங்கே மாமியார் வீட்டில் இருக்கு. சாண்டில் கலர் ஒரு அனார்கலி டாப் இது. ஆக்சுவலாக அப்போல்லாம் இந்த அனார்கலி, மசக்களி, ரசக்களி அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து ஃபேமஸாக இருந்த டைமு. ஸோ அப்போ எடுத்தது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வி பேட்டர்ன் மாதிரி நெக் டிசைன் கொடுத்துருப்பாங்க, க்ளோஸ் காலரு, பின்னாடியும் வி பேட்டர்னில் நெக் டிசைன் இருக்கும். நல்ல ஒரு சாண்டில் கலரில் ஃபுல் ஸ்லீவ்ஸ் கொடுத்து நல்லா அந்த ஃபில்லு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் இது. இது வந்து என்னோட காலேஜ் ஃபைனல் இயரா தேர்ட் இயரான்னு தெரியல. ஸோ அப்போ படிக்கும்போது வந்து பர்த்டேக்கு எடுத்தது. ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு நெட்டட் ஷால் அண்ட் ஒரு கோல்டு கலர் பேண்ட் கொடுத்துருந்தாங்க. என்னோட அடுத்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெஸ் நான் வந்து 8th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது வாங்கினது. இன்னும் வச்சிருக்கேன். எனக்கு இது பத்தது. ஆக்சுவலாக இப்போ போட்டால் ஃபிட் ஆகாது, டாப் மட்டும் ஃபிட் ஆகுது, ஸ்கர்ட் வந்து இடுப்பு ஏறல. பட் இருந்தாலும் நான் இதை அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா அது அவ்வளோ சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. உங்ககிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்கர்ட்டு, சைடில் வந்து ஸ்லிட் ஓப்பன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து அப்போவே ட்ரேப் ட்ரெஸ் மாதிரி, நம்ம இப்போலாம் ட்ராப் பண்ணுறோம்ல சாரீ மாதிரி, அந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸு. 8th ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நான் இந்த மாதிரி ட்ரேப் ட்ரெஸ்லாம் வந்து போட்டிருக்கேன். இப்படி தான் இருக்கும் ஸ்கர்ட்டு. இது ஃபுல்லாகவே வந்து அந்த பியோர் ஸ்டோன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்கு. நான் ஃபஸ்ட்டு வாங்கினா காஸ்ட்லியான ட்ரெஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு 3000 கிட்ட இருந்துச்சு அப்போவே, நான் 8th படிக்கும் போதே. ஸோ இதான் இதோட டாப்பு. லக்கிலி எனக்கு இந்த டாப் இப்போ பத்துது, ஆனால் போட முடியாது. ரொம்ப லைக் க்ராப் டாப் மாதிரி தான் இருக்கும். இது வந்து இப்படி நம்ம கழுத்தில் போட்டுட்டு பின்னாடி நாட் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குள்ளே போடுறதுக்கு ஒன்று இந்த மாதிரி ஷேர் கேமிங் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிராண்டான ஒரு க்ராப் டாப் செட்டு தான் இதுவும். டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நல்ல கிராண்டான எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஸ்டோன்ஸு அதெல்லாம் இருக்குது, தெரியுதா? ஸோ ஸ்கர்ட் வந்து ரொம்ப நல்ல கிராண்டான ஸ்கர்ட் இது. ஸோ வெயிஸ்ட் கிட்ட இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துட்டு நல்ல ஃபுல் சூப்பராக இருக்கும். இங்கே ஃபுல்லாக வந்து டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, பேர்ல் ஒர்க். இது வந்து என்னோட கசின் வெட்டிங்க்கு வாங்கினது. என்னோட அத்தை பையனோட ஃபர்ஸ்ட் அத்தை பையன், அவங்களோட வெட்டிங்க்கு ரிசப்ஷனில் போடுறதுக்காக வாங்கினது. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேவரட். இது வந்து எனக்கு என்னோட பெரியப்பா வாங்கி கொடுத்தது. இப்போ அவங்க இல்லை, அவங்க ஞாபகமாக இந்த ட்ரெஸ் நான் அப்படியே வச்சிருக்கேன், யாருக்கும் கொடுக்கல. சைஸ் கூட எனக்கு 10 தான் நினைக்கிறேன் இப்போ. ஸோ ஒரு லாங் ஃபுல் பால் கவுன் மாதிரி இருக்கும், ஃபுல் லென்த்து. ஸோ மேலே வந்து நெக் இந்த மாதிரி ஜுவல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் வெயிஸ்ட் பேண்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபேப்ரிக் தான் இருக்கும் இந்த ஸ்கர்ட் ஃபுல்லாகவே. சின்ன வயசில் நம்ம வந்து இந்த பெரியப்பா வீடு, சித்தப்பா வீடுக்கெலாம் போயிட்டு தங்கும் போது அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்களே வீட்டுக்கு கிளம்பும்போது. ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த கவுன் அவங்க எடுத்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் ட்ரெஸ் வந்து ஒரு லெஹங்கா. இது நல்ல ஒரு பேஸ்டல் ஆனியன் கலர் மாதிரி ஒரு லெஹங்கா. இது வந்து என்னோட பர்த்டேக்கு எடுத்தது. இந்த பர்த்டே வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப்லேயே இருக்கும். இந்த ட்ரெஸ் எடுக்கும் போது வந்து ஃபைனல் இயர்னு நினைக்கிறேன். ஆமாம், இது வந்து குரோம்பேட் சரனால் எடுத்தது. மெட்டீரியல் மாதிரி வாங்கி ஸ்டிச் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி வாங்கினது. ஸோ இந்த லெஹங்கால இப்போ கூட நம்ம வியர் பண்ணிக்கலாம், சைஸ் கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பிளவுஸ் இந்த மாதிரி, அண்ட் அந்த லெஹங்காவோட துப்பட்டா. லாஸ்ட் ட்ரெஸ்ஸு நல்ல ஒரு ஐவரி கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலரில் இருக்க ட்ரெஸ்ஸு. நான் மோஸ்ட்டாக இந்த லைட் கலர்ஸ் ட்ரெஸ்லாம் எடுக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒயிட் ஷேடில் இருக்க அந்த ஐவரி கலர் ட்ரை பண்ணலான்னு எடுத்திருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்டு இருக்கல, காயத்ரி, பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவளோட ரிசப்ஷனுக்கு நான் அதை வியர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டாக இருக்கும், தெரியுதா? ஃபுல்லாகவே வந்து அந்த த்ரெட் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் இருக்கும், நல்ல வெயிட்டும் கூட. ஸோ மேலே மட்டும் இதுக்கு வந்து லைனிங் கொடுத்துருப்பாங்க, டாப் பார்ட்டுக்கு மட்டும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி பிளெயினாக நெட்லேயே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ஸோ இந்த பேண்ட் இப்போ வந்து ஹிப் வரைக்கும் வரும். ஸோ வெயிஸ்ட் ஒரு சின்ன ஏரியா வந்து தெரியுற மாதிரி இருக்கும். இந்த கண்டாங்கி சாங்கில் கூட ஒரு பிளாக்ல ட்ரெஸ் போட்டு வருவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ட்ரெஸ் இது. ஸோ ரேண்டமாக சும்மா கபோர்ட் திறந்து பார்த்தேன், நிறைய ட்ரெஸ்ஸஸ் நான் போடாதது இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் சும்மா காமிச்சிடலான்னு தோணுச்சு, ஒரு குட்டி ஐடியா தான். ஸோ இப்போ இன்னைக்கு நான் காமிச்ச ட்ரெஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அந்த ட்ரெஸ்ஸை நான் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஸ்டைல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இன்னைக்கு நெக்ஸ்ட் வீடியோ, பாய்.